ஹலோ கைஸ், அன்னைக்கு நான் தோட்டத்தில் நின்றுட்டுருக்கச்சில் எனக்கு அப்படின்னு ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட நேம் வந்துச்சு. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி போனேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸை பார்த்தா என்னடா இது பச்சை கலரில் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால பாசி ரொம்ப பிடிச்சி. ஆனால் நிறைய மீன் குட்டி போட்டிருக்கு பாருங்கள். ஃபாக்ஸ் டெயிலும் வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் பாசி பிடிச்ச மாதிரி ஆயிட்டு. ஆனால் மீன் நிறைய பெருகி இருக்கு. உள்ளே எல்லாம் இருக்கிறதுனால வெளியே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இதோ வருது பாருங்க பாதி. உங்களுக்கும் இந்த மாதிரி வெயில் அடிச்சு பாசி பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, பாய் கைஸ்.